அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரவுண்ட் ரன்னிங்கே வந்து ரவுண்டாக வரும். இந்த டிசைன் பாருங்கள், ஒரு 2 லைன் போட்டுக்கிட்டு இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கிளாக் வைஸ்லேயும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க, ஆன்டி கிளாக் வைஸும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஒரு டிசைனை ஃபில் பண்ணும்போது ரெண்டுமே நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். ஆன்டி கிளாக் வைஸும் பண்ணுற மாதிரி இருக்கும், கிளாக் வைஸும் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் 2 டைப்பாகவும் நீங்கள் அதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து எப்படின்னா, இந்த ஸ்டிச்சு வந்து ஏதாவது ஒரு இதை டிசைனை ஃபில் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். இல்லை ஒரு ப்ளவுஸில் டிசைன் பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு மாங்காய் டிசைனில் சுற்றி ஒரு பார்டர் மாதிரி போட்டுட்டு அதில் நடுவில் கூட ஒரு ஸ்டோன் ஒட்டினோம்னா நல்லாயிருக்கும். அந்த மாதிரி இடத்துல இதை யூஸ் பண்ணலாம். இப்போ பேபி ட்ரெஸ்லாம் வந்து ரொம்ப த்ரெட் ஒர்க் இல்லாமல் சிம்பிளாக நம்ம டெக்கரேட் பண்ணணும்னு நினைக்கும் போது இந்த மாதிரி ஸ்டிச்சஸை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது வந்து ஃபஸ்ட்டு லைனை வந்து நான் கிளாக் வைஸ் பண்ணுறேன். இப்போ நெக்ஸ்ட்டு லைன் பார்த்தீங்கன்னா, திருப்பி இந்த ஊசி வந்து நம்ம பேக்வேர்டில் வரும்போது ஆன்டி கிளாக் வைஸில் போடுற மாதிரி இருக்கும். இப்படி மாற்றி மாற்றி ஒரு லைன் கிளாக் வைஸாகவும் ஒரு லைன் ஆன்டி கிளாக் வைஸாகவும் நம்ம ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் 2 டைப்பாகவும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறது நல்லது. ரொம்ப ஈஸினா அது ப்ராக்டிஸ் பண்ணாலே ஈஸியாக வந்துடும். இப்போ இந்த நீடில் வந்து ஒரே இடத்துல தான் பஞ்ச் பண்ணுது. நான் தான் வந்து இந்த ஃப்ரேமை வந்து ரவுண்ட் ஷேப்பில் ஷேக் பண்ணி நான் இந்த டிசைனை கொண்டு வரேன். இப்படி சர்க்குலர் மோஷனில் நம்ம இந்த மாதிரி ரவுண்டாக போட்டதுக்கப்புறம் அதை சுற்றி ஒரு 2-3 லைன் வந்து ரன்னிங் விட்டோம்னா அந்த உள்ளே ஃபில் பண்ணது வந்து கொஞ்சம் ஹைலைட்டாக தெரியும். அதனால் கண்டிப்பாக இந்த சுற்றி ஒரு பார்டர் வந்து நம்ம ரன்னிங் வந்து ஒரு 3 லைன் நம்ம டார்க்காக கொடுத்துட்டோம்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும் டிசைன். இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து நான் என் ஆல்பத்துக்காக சாம்பிளுக்காக போட்டது. பார்த்திங்கன்னா, ஒரு எலிஃபெண்ட் வந்து ஸ்கூலுக்கு போகுது, ஒரு மங்கி வந்து அதில் ரிக்ஷாவில் வச்சு அழைச்சிட்டு போகிற மாதிரி ஒரு டிசைனு. வெறும் சர்க்குலர் ரன்னிங் மட்டும் வச்சு இந்த ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். நல்லாயிருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? என்னோடய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.